பிரியா 18 வயது நிரம்பிய இந்தியாவிற்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபுட்பாலர் இழந்து விட்டோம். ஏன்? 2 டாக்டர்களுடைய மெடிக்கல் நெக்லிஜென்ஸ். அதனால இந்தியாவுடைய பிரகாசமான எதிர்காலம் போயிடுச்சு. எல்லோருக்கும் மன வருத்தம். ஒன்னு சொல்றேன், டாக்டர்கள் கடவுள்கள். உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் டாக்டர்கிட்ட போயே நம்ம சேர்ந்துட்டோம்னா, அவங்க சொன்னதெல்லாம் கேட்டோம்னா, நமக்கு நம்ம உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிரும். நினைக்காதீங்க. உங்களுடைய உடம்புக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். நேச்சரோட இணைந்து வாழுங்கள். நேச்சருடைய இன்ஹெரண்ட் ஹீலிங் பவர்ஸ், இதை நம்புங்க. எத்தனையோ விலங்குகள் அடிபட்டு உரு குலைந்து போது மல்டிபிள் ஃப்ராக்சர் போன்ஸ், லிகமெண்டல் டேர் தன்னால குணமாகுது.